இஷு வாடி வா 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 வா. இஷு குட்டி இங்க பார். ஹாய் பேபி பாய். ஹலோ. கேமராவை பார்க்காம நல்ல சிரி சிரி. Bee, bee, the bumblebee, the bumblebee, the bumblebee. Bee, bee, the bumblebee, early in the morning. Gundu. என்னது? அஜுமா கான்ஷியஸா இருக்க பத்தியா? உன்னை போட்டோவே பிடிக்க முடியல. போ வா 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 வா. ஓடி வந்துரு, அம்மா கிட்ட வந்துரு. வா வா வா, அம்மா கிட்ட வா, அம்மா கிட்ட வா. வாடி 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 வா. சரி போறோம். பாய்.